வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அபிமினி சேனல். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முன்னெல்லாம் பார்த்தோம்னா மழை காலம், குளிர்காலம் இந்த மாதிரி சமயங்களில் தான் நம்மளுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்மளை அதிகமாக தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தோம்னா இந்த பருவநிலை மாற்றத்தினால எப்பயுமே நம்மளுக்கு சளி, இருமல், தொண்டை வலி, காய்ச்சல் இந்த மாதிரியான பிரச்சனை நம்மளை விடாமல் துரத்திட்டே வந்துட்டுருக்குது. ஆனால் அதுக்காக நாம் தொடர்ந்து மருந்து மாத்திரைகளையே சாப்பிட்ருக்கணுமான்னு கேட்டால், அதையெல்லாம் சாப்பிட்டாலும் நம்ம உடம்பு அதிகமாக கெட்டு போக தான் செய்யும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன மருந்து மூலிகைகள் கொண்டே நம்ம ஈஸியாக எப்படி இந்த சளி, இருமலை குணப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே போடுற புது புது வீடியோஸ் எல்லாமும் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு நார்மலாக இருக்கிற சளியை அல்லது தலைபாரம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாம் ஆவி பிடிக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தொண்டையில் இருக்கிற சளியை இது பண்ணுறதுக்காக சுடுதண்ணியில் கல்லுப்பை போட்டு தொண்டையில் படுற மாதிரி நாம் கொப்பளித்து துப்புனோம்னா அந்த தொண்டையில் இருக்கிற சளி எல்லாமே நம்மளுக்கு வெளியில் வந்துடும். அதுபோக வெதுவெதுப்பான தண்ணியை குடித்தாலும் சளி சீக்கிரமாக வெளியேறிடும். அப்புறம் தொண்டை வலியால் வரக்கூடிய வீக்கத்தை குறைக்க இஞ்சியும் சளியை வெளியேற்றுறதுக்கு தேனும் யூஸ் ஆகிறதால இந்த தேனையும் இஞ்சி சாறையும் தலா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு நாளைக்கு 3 முறை தேவையான அளவு எடுத்துக்கிட்டோம்னா தொண்டை புண்ணும் வறட்டு இருமலும் ஈஸியாக ரெடி ஆயிடும். அப்புறம் நிறைய தண்ணி குடிக்கிறது சுவாச பாதையில் இருக்கிற சளியை வெளியேற்றும். அதனால் சளி பிடிச்சிருக்கும் போது நார்மல் வாட்டர் குடிக்காமல் கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணி குடித்தோம்னா ரொம்பவே நல்லது. பாரம்பரியங்கிறது எப்பவுமே பாதுகாப்பானது தான். அதுலேயும் நம்மளுக்கு இந்த மருத்துவ நிலைகளில் நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய மூலிகைகள் இருக்குது. அதை நாம் சரியான முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னாலே சின்ன சின்ன நோய் மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய நோயிலிருந்தும் கூட நாம் தற்காத்துக்க முடியும். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் எல்லாமே மேக்சிமம் வீட்டில் இருந்த பெரியவங்க தான் டாக்டராக இருந்தாங்க. எவ்வளோ பெரிய டேஞ்சரான நோய்களையும் கூட உடம்புல இருந்த எந்த ஒரு நோயினாலும், இந்த மாதிரியான சளி, இருமல் இந்த மாதிரியான நோயினாலும் வீட்டில் இருந்த மூலிகைகளை வச்சே சரி செஞ்சுருந்தாங்க. அப்படி சளி, இருமல் காலங்களில் யூஸ் பண்ணக்கூடிய மூலிகைகளை பற்றி இப்போ அடுத்து நாம் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் ஃபஸ்ட்டு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தூதுவளை தான். இந்த தூதுவளை கொடி வகையை சேர்ந்தது. நிறைய முள் இருக்கும். அதை அப்பப்போ நாம் சாப்பாட்லேயும் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலே வருமுன் காப்போங்கிற மாதிரி சளி, இருமல் வராமலே நம்மளால் தடுத்துக்க முடியும். தூதுவளை ஆஸ்துமா, நுரையீரல் பிரச்சனையை அதிகமாக்காமல் தடுக்கக்கூடியது. இது ஒரு ஆன்டிபயாட்டிக்காக கூட செயல்பட்டுருக்குது. இது நோய்க்கிருமிகளை வேரோட அழிக்கக்கூடியது. மழை காலத்தில் வரக்கூடிய சளி, இருமல், ஆஸ்துமா, நுரையீரல் பிரச்சனைகள், அப்புறம் காசநோய் மாதிரியான பல நோய்கள் வராமல் காக்கக்கூடிய ஒரு பாதுகாவலனாக கூட இது செயல்பட்டுருக்குது. இந்த தூதுவளையை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னா, இதில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துட்டு அந்த இலையெல்லாம் காய வச்சு பொடியாக்கி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை அப்பப்போ சளி, இருமல் வரும்போதெல்லாம் இதில் கொஞ்சமாக எடுத்து அதில் தேன் கலந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த பொடியை நாம் குழந்தைங்களுக்கும் கூட கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தூதுவளையில் துவையல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை அப்படி பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்க முடியாதுங்கிற மாதிரி இருந்தாலும் கூட இந்த இலையை தண்ணியில் கொதிக்க வச்சு கூட குடிச்சிக்கலாம். அப்புறம் சூப்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரசம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது கொள்ளு பற்றி பார்க்க போகிறோம். கொளுத்தணுக்கு மட்டும்தான் கொள்ளு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் இது எல்லாருக்கும் யூஸ் ஆகும். கொள்ளு இருந்தால் சளியும் இருமலும் 8 அடி தூரம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்ளை வேக வச்சு வடிகட்டின தண்ணியை வச்சு செய்கிற ரசமும் சூப்பும் காய்ச்சலில் நமக்கு இருக்கிற அந்த டயர்ட்னஸை கூட சீக்கிரமாக சரியாக்கிறோம். இந்த கொள்ளு பருப்புலையும் கூட துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அடுத்தது நாம் கற்பூரவள்ளியை பற்றி பார்க்க போகிறோம். பச்சை குழந்தைங்க இருக்கிற வீடுகளில் கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு செடினா அது இந்த கற்பூரவள்ளி தான். ஏன்னா இது குழந்தைங்களோட மாந்தத்திலிருந்து சளி தொந்தரவு வரைக்குமே குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதை தான் அந்த காலத்து பெரியவங்க எல்லாம் பெரும்பாலும் மருந்தாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, கற்பூரவள்ளி இலையோட சாறை எடுத்து குழந்தைங்களோட மார்பு பகுதியில் தடவிட்டு வந்தாலே இருமல் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம ரெகுலராக குடிக்கிற தண்ணியிலையும் கூட இந்த இலைகளை சேர்த்து குடிச்சுக்கலாம். இதை அப்படி பச்சையாகவே மென்னும் கூட சாப்பிட்டாலும் இருமல் குறையும். அப்புறமா ஆவி பிடிக்கும் போதும் கூட இந்த இலையில 1-2 போட்டு ஆவி பிடிச்சிக்கலாம். அப்புறம் இந்த இலையிலோட சாறை நம்ம அப்படியே எடுத்த வராது. ஒரு தீயில வாட்டி இதை நம்ம புழிஞ்சோம்னா நிறையாவே அதிலிருந்து சாறு வரும். அந்த சாறு கூட கொஞ்சமாக தேன் கலந்து கூட குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கும்போது நம்ம காலையிலையும் சாயந்தரமும் கொடுத்துட்டு வந்தால் கொஞ்சம் ரெடி ஆகிக்கும் சீக்கிரமாகவே. அடுத்தது சுக்கு பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுக்குக்கு மிஞ்சின வைத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தொண்டை எரிச்சல் இந்த மாதிரியான சமயங்களில் ஒரு சின்ன பீஸு சுக்கு எடுத்து வாயில் போட்டுட்டு அந்த சாரை முழுங்கினாலே இதெல்லாம் சீக்கிரமாக சரியாயிடும். இந்த சுக்கை நம்ம எந்த வகையிலலாம் யூஸ் பண்ணலாம்னா, மழை காலத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா நாள்லையும் கூட ஒரு வாரத்துக்கு 2 அல்லது 3 முறையாவது சுக்கு மல்லி காப்பி குடிச்சிட்டு வரலாம். தலைபாரம் இருந்தால் சுக்கை பால் விட்டு உரசி அதை நெத்தியில் 10 மாதிரி போட்டாலும் தலைவலி பாரம் குறையும். அதுக்கப்புறம் இந்த சுக்கு கூட மிளகு, திப்பிலி எல்லாம் சேர்த்து அரைச்சி அதை நாம் பனங்கற்கண்டு போட்டு சேர்த்து காய்ச்சியும் கூட குடிச்சிக்கலாம். சளிக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அதையும் கூட ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது துளசியை பற்றி பார்க்க போகிறோம். துளசியை மூலிகைகளோட ராணி அப்படின்னு சொன்னாலும் மருத்துவத்திலையும் இது பல அற்புதமான நன்மைகளை தந்துட்டு தான் இருந்துகிட்ருக்குது. கிளைமேட்டு சேஞ்ச் ஆகும்போது 4 துளசி இலையை வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டு வந்தாலே காய்ச்சல் மாதிரியான தொற்று நோய்கள் நம்மளை வராமல் தடுத்துக்க முடியும். இந்த துளசியை எப்படி யூஸ் பண்ணணும்னா, நாம் குடிக்க பிடிச்சி வச்சிருக்கிற குடத்தில் ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை போட்டு வச்சு குடிச்சிக்கலாம். இது கபம் மாதிரியான நோய்கள் வராமல் நம்மளை தடுத்துக்கும். துளசி சாறும் பல நோய்களை குணப்படுத்தக்கூடியது. இதை குழந்தைங்களுக்கு இந்த துளசி சாறு கூட தேன் கலந்தும் கூட கொடுக்கலாம். இப்போ சொன்ன எல்லா மூலிகைகளுமே காய்ச்சல் சளி வந்தால் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. இது நம்ம டெய்லியும் 1 வீதம் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும். நம்ம உடம்ப பல நோய்கள் கிட்ட இருந்து காப்பாற்றி ஆரோக்கியமானதாக வச்சுக்க முடியும். அதனால் சளி இருமல்னு வந்துட்டா மேக்சிமம் மருந்து மாத்திரைன்னு எடுத்துக்காம இந்த மூலிகைகளை யூஸ் பண்ணியே சரி செஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் இது எல்லாமே ஈஸியாக நம்ம வீடுகள்லையோ அல்லது நம்ம வீட்டு பக்கத்து வீடுகள்லையோ ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது தான். அதனால் நம்ம மருந்து மாத்திரைக்கு செலவு பண்ணுறதுங்கிறது 2வது விஷயந்தான். நம்ம உடம்போட ஆரோக்கியங்கிறது நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். எதுக்கெடுத்தாலும் மருந்து மாத்திரைன்னு சாப்பிடாம இந்த மாதிரியான இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம அந்த நோய்களை ஈஸியாக சரி செஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும். எடுத்த எடுப்புலையே எந்த மருந்துனாலும் நம்மளுக்கு சீக்கிரமாக குணமாயிடாது. எப்படியும் ஒரு 2-3 நாள் ஆனாலும் இது உடம்புக்கு ஆரோக்கியமானதாக தான் இருக்கும்.
இந்த இதை யூஸ் பண்ணோம்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே நம்மளை அஃபெக்ட் ஆகாது. அதனால் இந்த நோய் தொற்று காலங்களில் நாம் மருந்து மாத்திரைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம உடம்பை கெடுத்துக்காமல் இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான இயற்கை மூலிகைகளை யூஸ் பண்ணி உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும்படிக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்தையும் அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அப்போது இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னோட இந்த வீடியோவை பற்றின உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.